இன்றைக்கு திரு ரஜினிகாந்த் அவர்கள் ஒரு ட்வீட் செய்திருக்கிறார். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் மிகச்சிறந்த நல்ல பணிகளை தொடர்ந்து செய்து கொண்டிருந்தாலும் அவர்கள் எடுத்த முடிவில் மிக பின்னடைவு தரக்கூடிய முடிவு என்பது ஊரடங்கு காலகட்டத்தில் டாஸ்மாக் என்ற சாராய கடையை திறந்தது. அப்படி திறந்திருக்கக்கூடிய சூழலில் மீண்டும் உயர்நீதிமன்றத்தில் பல நபர்கள் வழக்கு தொடுத்து அந்த வழக்கின் அடிப்படையிலே ஊரடங்கு உத்தரவு முடியும் வரை டாஸ்மாக் கடைகளை திறக்கக்கூடாது என்று உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்த நிலையில் மீண்டும் தமிழக அரசின் சார்பாக உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டிருக்கிறது. மேல்முறையீட்டில் மிக முக்கியமான காரணமாக அரசாங்கத்திற்கான வருமானம் டாஸ்மாகில் தான் இருக்கிறது, அது பெரிய அளவில் பாதிக்கப்படுகிறது. ஆகையால் உடனடியாக இந்த டாஸ்மாக் கடைகளை திறக்க வேண்டும் என்பதை காரணமாக தமிழக அரசு சொல்லியிருக்கிறது. இந்த சூழலில் திரு ரஜினிகாந்த் அவர்கள் தமிழக அரசுக்கு எதிராக ட்வீட் செய்திருப்பது பரபரப்பை தமிழக அரசியல் களத்திலே ஏற்படுத்தி இருக்கிறது. அவருடைய ட்வீட்ல ரொம்ப முக்கியமாக இரண்டு விஷயத்தை குறிப்பிடுகிறார். முதலாவது, இன்றைக்கு இருக்கக்கூடிய ஊரடங்கு பிறப்பித்திருக்கக்கூடிய சூழலில் டாஸ்மாக் கடையை திறப்பது என்பது தமிழக அரசு மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று எப்படி அதிமுக நினைக்கிறதோ, அதற்காக பல்வேறு நலத்திட்ட பணிகளை செய்து கொண்டிருக்கிறதோ, அவர்கள் நினைக்கக்கூடிய அந்த கனவு ஒரு காலத்தில் நிறைவேறாமல் போய்விடும். இது ஒரு நியாயமான விஷயம்தான். திரு ரஜினிகாந்த் அவர்கள் ஒரு சார்பாக இல்லாமல் நடுநிலையா பேசுகிறார். அவர் ஒரு கட்சியை ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சூழலில் தமிழக மக்கள் பரபரப்பாக அவருடைய பேச்சை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற சூழலில் பொத்தாம் பொதுவாக தமிழக அரசை எதிர்ப்போம் என்ற நிலையில் இல்லாமல் அவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று அதிமுக கருதுகிறது. ஆக அதிமுக ஆட்சிக்கு வர வேண்டும் என்றால் அவர்கள் செய்த நல்ல திட்டங்களை மறக்கடிக்கக்கூடிய செயலாக இந்த டாஸ்மாக் இருக்கிறது. அதை மிக தெளிவாக திரு ரஜினிகாந்த் அவர்கள் சொல்லுகிறார். இவர்களுடைய கனவு மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பது, அந்த ஆட்சிக்கு வர வேண்டிய கனவை இந்த டாஸ்மாக்கை திறக்கக்கூடிய செயல் என்பது முற்றிலுமாக அழித்துவிடும் என்பதை மிக தெளிவாக பதிவு செய்திருக்கிறார். ஒன்று. இரண்டாவதாக அவர் செய்த முக்கியமான பதிவின் நோக்கம் என்னவென்றால், தமிழக அரசு தன்னுடைய கஜானாவை நிரப்புவதற்கு வேறு நல்ல வழிகளை தேடட்டும் என்று அறிவுரை வழங்கியிருக்கிறார். இது உண்மையாகவே நாம் கடந்த காலங்களிலும் பேசிய விஷயம்தான். ஒரு அரசு என்பது சாராயத்தின் மூலமாக வரக்கூடிய வருமானத்தை வைத்து அரசை நடத்துவது என்பது மக்களை பாதிக்கும், குறிப்பாக பெண்களை பாதிக்கும் என்பது எல்லோரும் அறிந்த விஷயம்தான். ஆனால் தமிழகத்தினுடைய ஒரு மோசமான சூழல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த சாராய கடைகளை திறந்த பெருமை என்பது கலைஞர் கருணாநிதி அவர்களையே சாரும். அவருக்கு பின்னால் வந்த எல்லோருமே அந்த வருமானத்தை பார்த்ததுனால அதை விட முடியாமல் இருக்கக்கூடிய சூழல். அதையே இப்பொழுது இருக்கக்கூடிய மாண்புமிகு தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் பின்பற்றக்கூடிய ஒரு நிலை. ஆக இப்படிப்பட்ட இந்த சூழலில் தமிழக அரசு வேறு பல வழிகளில் தொழில் ரீதியாக தன்னுடைய வருமானத்தை அதிகப்படுத்துவது, மக்களிடத்தில் போடக்கூடிய வரியை இன்னும் கூட கூடுதலாக ஆக்கி அதன் மூலமாக வரியை அதிகப்படுத்துவது, தேவையற்ற இந்த இலவசங்கள் என்று சொல்லி பொருட்களை தருவது, அதற்காக கோடான கோடிகளை செலவழிப்பதை நிறுத்திவிட்டு வேறு பல நல்ல வழிகளிலே வருமானத்தை தேடிக்கொள்வது என்ற இந்த அடிப்படையை தமிழக அரசு எடுக்க வேண்டும். வெறுமென சாராயத்தை விட்டு அதன் மூலம் அரசை காப்பாற்றுவது என்பது உண்மையாகவே ஒரு நல்ல அரசின் செயல் அல்ல என்பதை திரு ரஜினிகாந்த் அவர்கள் இந்த நேரத்திலே பதிவிட்டு இருக்கிறார். ஆக இந்த நேரத்தில் பதிவிட்ட இந்த இரண்டு செய்தியும் முக்கியமான செய்தி. அதிமுக மீண்டும் ஆட்சிக்கு வருவதற்கு இது மிகப்பெரிய தடைகளாக இருக்கும். ஆக சாராய கடையை மூடுவதும் டாஸ்மாக்கை மூடுவதும் தான் தமிழக அரசினுடைய மிகச்சிறந்த நற்செயலாக பார்க்கப்படும். இரண்டாவது, கஜானாவை நிரப்ப இது மட்டுமே வழி அல்ல, இன்னும் ஏராளமான வழிகள் இருக்கிறது என்பதை அரசு யோசிக்க வேண்டும் என்ற நல்ல கருத்தை திரு ரஜினிகாந்த் அவர்கள் சொல்லி இருக்கிறார். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, அரசியலுக்கு வராவிட்டாலும் தன்னுடைய நேர்மறையான கருத்துக்களை மட்டுமல்லாமல் ஒரு அரசுக்கு சொல்ல வேண்டிய ஆலோசனையாக இதை பதிவிட்டிருக்கிறார் என்பதுதான் இந்த செய்தியின் சிறப்பு. இந்த செய்தியை பொறுத்தவரை நாம பொதுமக்களில் ஒருவராக பார்க்கக்கூடிய நேரத்தில் இப்பொழுது நடிகர் கமலஹாசன் இருக்கிறார். அவர் கூட என்ன செய்யறாருன்னா, இந்த வழக்கு சம்பந்தமாக உடனே ஒரு பதிவை போட்டு ஏதோ தன்னால் தான் அரசினுடைய இந்த திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டதை நிறுத்தப்பட்டிருக்கிறது, டாஸ்மாக் நிறுத்தியதற்கு நான் தான் முக்கிய காரணம் என்று வழக்கமா கமலஹாசன் ஒரு அரசியல் தேடுகிறார். ஏன்னா அவருக்கு அரசியல் பண்ண வழி இல்லை, எப்பொழுதுமே இந்து மத நம்பிக்கைகளை புண்படுத்தக்கூடியவர், அதுல இருந்து தன்னுடைய அரசியலை தொடர்ந்து முன்னிறுத்தக்கூடியவர். இப்போ இந்த சாராய கடையை தன்னால் நிறுத்தப்பட்டு விட்டது என்பதை போன்று அவர் வழக்கமா செய்கிற அரசியல், அதை நம்ம கண்டுகொள்ள தேவையில்லை. இவருடைய இந்த பேச்சுக்களை அரசியல் களத்தில் யாருமே கண்டுகொள்ளவில்லை. ஆனால்
திரு ரஜினிகாந்த் அவர்கள் பேசியது இன்றைக்கு மிகப்பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கிறது என்பது மாற்று கருத்தில்லை. தமிழக அரசு சிந்திக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்து கொள்கிறோம். மிக முக்கியமாக இன்னொரு விஷயங்களை நான் இந்த நேரத்தில் பதிவு செய்ய வேண்டியிருக்கிறது. அது என்னவென்றால், திரு அமித்ஷா அவர்கள் மத்திய உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அவருடைய அந்த உடல்நிலை குறித்து தொடர்ந்து வதந்திகள் பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக திமுக, கம்யூனிஸ்ட் கட்சிகள் போன்றவர்கள் அவர் கடுமையான உடல்நிலையில் பாதிக்கப்பட்டு விட்டார், கொஞ்ச காலத்துல இறந்துருவாரு, அவர் நோய்வாய்ப்படுவதற்கு முன்னால் உள்ள ஒரு புகைப்படத்தையும், நோய்வாய்ப்பட்ட பிறகு இப்பொழுது மறுபடி நல்ல நிலைக்கு வந்திருந்தாலும் அந்த தளர்வோடு இருக்கக்கூடிய ஒரு புகைப்படத்தையும் இரண்டையும் போட்டு இதுதான் இவருடைய நிலை என்று பரப்புகிறார்கள். இதுல வருத்தத்திற்குரிய செய்தி என்னவென்றால், இப்படி பரப்பக்கூடிய இந்த கேவலமான செயலை சில இஸ்லாமியர்களும் என்ன செய்யறாங்க, ஷேர் செய்கிறார்கள், அவர்களும் அதை முகநூல்ல பதிவிடுகிறார்கள் என்பது வருத்தத்திற்குரிய விஷயம். ஒரு மனிதனுடைய இறப்பை வைத்து ஒரு கொள்கையோ, ஒரு மனிதனுடைய இறப்பை வைத்து ஒரு தத்துவமோ அடிபட்டு விடாது என்பதை இந்த மாதிரியான மடையர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அமித்ஷா அவர்கள் இன்றைக்கு ஆரோக்கியத்தோடு இருக்கிறார், ஒரு நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார் என்றால், ஒரு மனிதன் நோய்வாய்ப்பட்டதனால அவர் இறக்க வேண்டும் என்று நினைப்பதோ, அல்லது அவர் கொண்டு வந்த திட்டங்களில் அந்த காரணத்திற்காகத்தான் இப்போ நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார் என்று பேசுவதோ முட்டாள்தனமான ஒரு விஷயம் என்பதை குறிப்பாக முஸ்லிம்கள் புரிந்து கொள்ள வேண்டும். திருக்குரான் சொல்லுகிறது, குல்லு நஃப்சுன் ஸாயிகத்துல் மௌத், எல்லா மனிதர்களும் ஒரு நாள் இறக்க போகக்கூடியவர்கள் தான். அது யாரா இருந்தாலும் சரி, அது அமித்ஷாவாக இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும் சரி, உலகத்துக்குள்ள யாராக இருந்தாலும் சரி. அப்ப எல்லோரும் ஒரு நாள் இறப்பார்கள் என்றதுனால ஒரு மனிதர் இறந்து விட்டால் அதை சந்தோஷமா கொண்டாடக்கூடிய விஷயமோ, அதை ஒரு பெரிய போற்றுதலா போற்றக்கூடிய விஷயமும், ஒரு மனிதன் நோய்வாய்ப்பட்டு விட்டால் அதை இன்னமும் ஒரு பெரிய சந்தோஷமா கொண்டாடுவதும், இதெல்லாம் ஒரு இழிநிலை, இது ஒரு கேவலமான செயல். இதை திமுக, கம்யூனிஸ்ட் செய்வதோடு சேர்ந்து முஸ்லிம்களில் ஒரு சிலரும் செய்வது என்பது அருவருக்கத்தக்க செயலாக பார்க்கப்படுகிறது. ஆக இது போன்ற கேவலமான அரசியலை நீங்கள் தூக்கி எறிந்து விடுங்கள். ஒருவேளை மத்திய உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா அவர்கள் நீடூடி வாழ வேண்டும், அவர் உடல் நலத்தோடு இருக்க வேண்டும், இந்திய நாட்டிற்கு அவர் மூலமாக பல்வேறு நல்ல காரியங்கள் நடக்க வேண்டும் என்று நாங்கள் பிரார்த்தனை செய்கின்றோம். ஒருவேளை ஏதாவது ஆகிட்டா கூட அதற்காக RSS அந்த கொள்கை அழிஞ்சு போயிருமா, அல்லது அவருடைய சித்தாந்தம் அழிந்து போயிடுமா? அப்படிலாம் கிடையாது. அவரை விட இன்னொரு சிறந்தவர் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனால ஒரு மனிதனுடைய வாழ்வு இறப்பை வைத்து எல்லாம் அரசியல் செய்வதும் அதை கொச்சைப்படுத்துவது என்பதும் கேடுகட்ட இந்த திமுகவுடைய கம்யூனிஸ்டுடைய சிந்தனைகள். அதை முஸ்லிம்களும் பின்பற்றுவது என்பது அருவருக்கத்தக்க வெறுப்பான செயல். இது போன்று ஒரு சில நபர்கள் முஸ்லிம்கள் பதிவிடுவது என்பது வேறு சமயத்தின் மத்தியில் ஒரு வெறுப்புணர்வு ஏற்படுத்தும் என்பதை கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். இது மாதிரி விஷயங்களை கண்டுகொள்ளாமல் இருக்கக்கூடிய இஸ்லாமிய தலைவர்கள் இந்த கேடுகட்ட செயலை விமர்சிக்காமல் இருக்கக்கூடிய இவர்களும் கேடுகட்டவர்களாக இருக்கிறார்கள் என்பதையும் இதன் மூலம் நான் சொல்லிக் கொள்கிறேன். ஆக நாம் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய வரை இந்த நாட்டிற்கு நம்மால் என்ன நல்லது செய்ய முடியுமோ அதை செய்வோம். ஒரு இந்தியனாக பரிணமிக்க நாம் முயற்சி செய்வோம். அது மட்டுமல்லாமல் நலத்திட்டங்களை ஆதரிப்போம். எந்த அரசு செய்தாலும் அதே போன்று தவறான முடிவெடுத்தால் அது தமிழக அரசாக இருந்தாலும் சரி, அதை திரு ரஜினிகாந்த் எப்படி தட்டி கேட்கிறாரோ அதுபோன்று நாமும் தட்டி கேட்க கடமைப்பட்டு இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்து கொள்கின்றேன்.